once upon a time ஒரு ஊர்ல ஆடல் பாடல் அப்புறம் கொஞ்சம் மாறல். என்ன கதை அகர புதல வந்த கதை, தமிழின் அழகு சொன்ன கதை, அகில அறிந்த நம்ம கதை, கலையில் மொழியில் அறிவில் மகுடம் தரித்து தமிழன் நின்ன கதை. பாட்டி வட சுட்டா அத்தலா டீ கடை கதை, வீட்டு தின்ன மேல எத்தனை சூப்பர் கதை, காட்டுல மேட்டுல சுத்துன கலைஞனின் கதை, மூச்சில் இருக்குது உலகின் முதன் மொழி கதை. எங்க திரும்பினாலும் எங்க கதை மண்ண தொண்ட கிடைக்கும், முன்ன கதை ஒண்ணு போறவா நினைப்பத சொல்லி கொள்ளு துணிவா, இருப்பத விசிலு பறக்க வசனம் தெரிக்க விசிறி முழுக்க புசுர கொடுக்க திரைய விளக்க தலைவன் நடிக்க. இந்த பாரு நம்ம ஸ்டோரிஸ், இந்த பாரு நம்ம ஸ்டோரி.